பாருங்கள் உட்பியில் தரமான மேட்ச் ஆடிருப்பேன். இங்கே ஒரு டவுன் பண்ணிருவேன். டவுன் பண்ணிட்டு அவனையும் கில்லும் கிளியர் பண்ணிருவேன். கில்லு கிளியர் பண்ணிட்டு அவன் டீம்மேட் இங்கே ஓடுவான். அவனுக்கும் ஒரு எக் ஷாட் போட்டு டவுன் பண்ணிருவேன். டவுன் பண்ணிட்டு கில்லு கிளியர் பண்ணுறேன். யூடியூப்ல ஒரே 4% தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. மிச்சம் 96% சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் இனிமேட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கோசம் தான் இந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறேன். வீடியோ எதனா கொஞ்சம் கேவலமாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். எதனா மிஸ்டேக் இருந்தாலும் பாருங்கள். கில்லு கிளியர் பண்ணுறேன். கில்லு கிளியர் பண்ணிட்டு இங்கே வருவேன். அவனுக்கும் தரமான எக் ஷாட் போட்டுருவேன். எக் ஷாட் போட்டு கில்லு கிளியர் பண்ணிட்டு இங்கே வருவேன். சார்ஜர் ஒரு 10% தான் இருக்கும். இவனுக்கும் ஒரு எக் ஷாட் போட்டுருவேன். கில்லும் கிளியர் பண்ணுறேன். கில்லுக்கு லாஸ்ட்டிங் மொத்தம் தான் ஸ்கோப் போட்டு தரமான அடி அடிச்சிருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.